இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா VTEC டெக்னாலஜி எப்படி ஒர்க் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் VVA டெக்னாலஜி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு டெக்னாலஜியுமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அது கவர் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறது மட்டும் ரெண்டுமே ஒரே டெக்னாலஜி தான். ஸோ வந்து கம்பெனி வைஸ் வந்து இதை வந்து வேறு சொல்லிக்கிறாங்க. VTEC டெக்னாலஜி எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோண்டா கார்ஸ் அதிலப்பெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. VAA டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா நம்ம R15 R15 வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எப்படி வேலை செய்யுது, இந்த VTEC டெக்னாலஜி வந்து எதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுது, நம்மளுக்கு அதோட அட்வான்டேஜ் என்ன, ஸோ அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலில் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொதல் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வந்து ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஏர் அண்ட் ஃபியூல் வந்து உள்ளே வரணும். அதுக்கு வந்து எப்படி உள்ளே வரணும்னா வால்வ் மூலயமா உள்ளே வரும். அந்த வால்வ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து என்ன யூஸ் ஆகும்னா கேம் சொல்லுவோம், அதாவது கேம்ஷாஃப்ட்னு சொல்லிட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நார்மலாக பைக்லலாம் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, பைக் கார்லனா இந்த கேம் இருக்கும். ஸோ இன்ஜின்லேருந்து பவரை வந்து கேம்ஷாஃப்ட் மூலயமா கேமை வந்து ரொட்டேட் பண்ண வைக்கிறாங்க. அதுலேருந்து ராக்கரா மெக்கானிசம் யூஸ் பண்ணி வால்வை வந்து ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. இதே ப்ராசஸ் தான் எல்லாத்துக்குமே நடக்கும், எல்லா இன்ஜின்லையுமே. ஸோ அப்போனா என்னென்னா இந்த VTEC மட்டும் எப்படி, அதாவது மற்ற இன்ஜினை கம்பேர் பண்ணும்போது இந்த VTEC டெக்னாலஜி வந்து அப்படி ஏன் டிஃப்ரென்ஸ்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சப்போஸ் நம்ம வந்து பைக் ஓட்டி போகும்போது நீங்கள் வந்து கம்மியான ஸ்பீடில் போகும்போது அது ப்ராப்பராக வந்து ஏர் உள்ளே வரும், கம்மியான ஏர் உள்ளே வரும். எவ்வளோ ஏர் இருக்குது அந்த நம்ம ஃபியூல் இன்ஜெக்டர் மூலயமா இது வரும். நெக்ஸ்ட்டு அந்த மூலியமாக பவர் வந்து கம்மியாக தான் ஆகும். இதே நம்மளுக்கு வந்து இன்னும் நமக்கு கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக வரும். அதாவது இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 40-30 போயிட்டு இருக்கும்போது ப்ராப்பராக வந்து ஏர் மிக்சர் வந்து இது பண்ணி நம்மளுக்கு ப்ராசஸ்லாம் கரெக்டாக நடக்கும். இது நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை ஏற்றி ஒரு 80-90 அந்த மாதிரி போகும்போது இன்ஜினோட ஸ்பீடு வந்து அதிகமாக சுற்றும். அப்போ அதிகமாக சுற்றுச்சுன்னா கேம்ஷாஃப்டில் வர பவரும் இன்னும் அதிகமாக ரொட்டேட் ஆரம்பிக்கும். அப்போது வந்து அந்த இன்லெட் வால்வ் ஓப்பன் ஆகும் பாருங்க, அந்த டைமிங் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஏன்னா இப்போ வந்து இது வந்து எவ்வளோ ஏர் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வால்வ் எவ்வளோ தூரம் ஓப்பன் ஆகுதோ அந்த டைமே இதில் வந்து ஏர் வந்து உள்ளே வரும். இப்போ வந்து நீங்கள் இன்ஜின் வந்து ஸ்பீடாக சுற்றும் போது இது டக்குன்னு உள்ளே போயிடும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஏர் ஃபியூல் மிக்சர் வந்து கரெக்டாக ப்ராப்பராக நடக்காது. எதுலனா இன்ஜின் வந்து அதிகமான ஸ்பீடில் சுற்றும் போது. ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன இதுக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ்னால், மொத்தம் 4 வால்வ் இன்ஜின் சொல்கிறாங்க. 4 வால்வ் இன்ஜின்னா அப்போ வந்து என்னென்னா 2 கேம்ஷாஃப்ட் இன்லெட்டுக்கு இருக்கும், 2 கேம் வந்து அவுட்லெட்டுக்கு வச்சுருப்பாங்க. ஸோ இங்கிட்ட 2 வால்வ் அங்கிட்ட 2 வால்வ் இருக்கும். நடுவில் வந்து ஒரு பெரிய கேம் வந்து அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அந்த இதில் எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு 30 கிலோமீட்டரில் போகும்போது நார்மலாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த பின்னு வந்து அந்த இதில் வந்து என்கேஜ் ஆகிருக்காது. நார்மலாக அந்த ப்ளூ கலரில் இருக்க கேமில் வந்து என்கேஜ் ஆகாமல் தள்ளி இருக்கும். ஸோ என்னென்னா இப்போ வந்து அந்த கேமும் சுற்றும், அந்த ஆரஞ்சு கலரில் இருக்க அந்த கேமும் சுற்றும். ஆனால் என்னென்னா அந்த ஆரஞ்சு கலர் கேமுக்கும் இந்த பெரிய கேமுக்கும் சின்ன கேமுக்கும் கனெக்டிங்கே இல்லை. அப்போ வந்து என்னென்னா நீங்கள் வந்து நார்மலாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அது நீங்கள் சைடு வியூவில் பார்த்தீங்கன்னா அந்த கேம் வந்து சின்ன கேமில் தான் அது ரொட்டேட் ஆகிட்டே வருது. அந்த கேமோட பார்த்தீங்கன்னா அந்த ராக்கராமோட இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு 60, 70, 80 அந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண அந்த பின்னு வந்து நம்ம வீல் சென்சார் மூலயமா எவ்வளோ ஸ்பீடுன்னு சொல்லிட்டு நம்ம சென்ஸ் பண்ணி அதை வந்து ECUக்கு அனுப்புவோம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த பின்னு போய் கரெக்டாக அந்த இதில் போய் தள்ளிடும். ஸோ இதை நம்ம இன்னும் டீட்டெயிலில் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இன்ஜின் வந்து less than 5000 RPM, அதாவது கம்மியான RPM தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய ரொட்டேஷன் பாருங்க நல்லா. இது வந்து இப்போ வந்து இன்ஜின் வந்து லோ RPMல தான் போயிட்டுருக்கு. அதாவது என்னென்னா 5000 RPM கம்மியாக தான் போகுது. அப்போ வந்து அந்த இன்லெட் வால்வ் ஓப்பன் பண்ணுற அந்த வால்வ் மெக்கானிசம் கரெக்டாக பாருங்கள், அந்த ராக்கரம் வந்து எந்த இடத்துல சுற்றுது அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியான பவரும் கிடைக்கும், அதிகமான மைலேஜ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து 5000 RPMக்கு அதிகமாக போயிட்டுருக்கு. அப்போனா நீங்கள் வந்து எவ்வளோனா ஒரு 70-80 போயிட்டுருப்பீங்க. ஸோ அப்போ வந்து இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது நல்லா பாருங்கள். இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம் பாருங்கள், அந்த பின்னு வந்து அந்த மெயின் கேமில் போயிட்டு அந்த இதில் போய் கனெக்ட் ஆகாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது. அங்கே பாருங்கள், அந்த சிக்னல் பின்னு சொல்லணும் பாருங்கள். அந்த பின்னு வந்து
கரெக்டாக அந்த நார்மலாக ஓப்பன் பண்ணுற கேமில் போய்ட்டு கனெக்ட் பண்ணிடுது. அந்த ராக்ராம் டெக்னாலஜியில் போய் கனெக்ட் ஆகிடுது. இப்போ வந்து இது நல்லா பாருங்கள், இப்போ ஓப்பன் ஆகிறதுக்கும் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ இது ரொட்டேட் ஆகும்போது இந்த கேம் வந்து பெரிய கேமில் தான் அந்த ராக்ராம் வந்து மாட்டியிருக்காங்க பாருங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக என்கேஜ் ஆகிடும். ஏன் என்கேஜ் ஆகுதுன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஆரஞ்சு கலர் வந்து அந்த ப்ளூ கலர் 2 என்கேஜ் ஆயிடுச்சு. அப்போ வந்து பெரிய கேம், அந்த பெரிய கேமோடைய சைஸ் எவ்வளவோ அந்த சைஸுக்கு தான் இன்லெட் வால்வ் ஓப்பன் ஆகும், அவுட்லெட் வால்வ் ஓப்பன் ஆகும். ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெக்னாலஜி. இது வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான பவர் கிடைக்கிது. ஏன்னா அதிகமாக ஏர் வந்துச்சுன்னா அதிகமான நம்மளுக்கு பவர் கிடைக்கும். ஸோ இந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே புரியும். என்னென்னா அட் லோ ஆர்பிஎத்தில் வந்து அந்த அந்த டேஷ் கலர் லைன் இருக்குது பாருங்கள், அந்த லைனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம கம்மியான ஸ்பீடில் போயிட்டு இருக்கும் போது அந்த ஏர் வந்து எவ்வளோக்கோ ஓப்பன் ஆகுது அந்த வால்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு. ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக ஏர் ஃபியூல் மிக்சர் நல்லா ப்ராப்பராக வந்துச்சுன்னா நம்மளுக்கு அதிகமான ஃபியூல் இது கிடைக்கும், எஃபிஷியன்சி நிறையா கிடைக்கும். ஸோ இதே இதுதான் இந்த டெக்னாலஜி வந்து நம்மளுக்கு வந்து எதில் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா VVA டெக்னாலஜின்னு சொல்லிட்டு வேரியபிள் வால்வ் ஆக்சுவேஷன். இது வந்து சேம் தான், அதே தான். ஆனால் R15 V3 டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதனால் வந்து நீங்கள் மற்ற பைக் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 150 cc இந்த பைக்கு தான் பிக்கப் எல்லாம் அதிகம் டாப் ஸ்பீடெலாம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். கம்பேர் டு 150 cc சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அது மட்டும் இல்லாமல் அந்த இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க Yamaha மேலே VVA டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் நீங்கள் வந்து இப்போ ஒரு இதில் பாருங்கள், இதில் வந்து 160 போயிட்டுருக்காங்க. அது அப்போது வந்து ஸ்பீடோமீட்டர்லேயே வந்து இது வந்து VVA இதில் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய கேமில் வந்து அந்த வால் மெக்கானிசம் வந்து ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது. இப்போ இதுவே நீங்கள் வந்து கம்மியான இதில் போயிட்டுருக்கோம் அந்த VVA வந்து வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அது மட்டும் இல்லாமல் இதோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக வந்து ஏர் ஃபியூல் மிக்சர் வந்து அதிகமாக இருக்கும். அதிகமான ஏர் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு ஃபியூல் தெரியுது பண்ணி நம்மளுக்கு பவர் அதிகமாகும். ஸோ இது மைலேஜ் இன்க்ரீஸ்ன்னு சொல்கிறல, அது எப்படின்னா நம்மளுக்கு வந்து கம்மியானதை போயிட்டு இருக்கும் போது அந்த ஏர் ஃபியூல் மிக்சர் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு மைலேஜும் அதிகமாக வரும். இதோடைய டிஸ்அட்வான்டேஜஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாத்தையும் சொல்கிறதான், இதோடைய காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மற்றபடி இந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெக்னாலஜி. இப்போ இது வந்து எல்லா கார்லையுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் என்னென்னா அவங்க கம்பெனி பொறுத்து அதை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஹோண்டாவில் சொல்லியிருக்கோம் ivtec. இதே வந்து இப்போ ஹுண்டாயில் வேறு சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி Yamahaவில் பார்த்திங்கன்னா VVA டெக்னாலஜின்றாங்க. அந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே தான், ஒர்க்கிங் பிரின்சிபல் எல்லாமே ஒன்று தான். ஆனால் அவங்க கம்பெனி பொறுத்து அவங்க வந்து அவங்க சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குதுன்னு நம்புகிறேன். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.